அந்த அனிமல்ஸ்க்கு எல்லாமே வந்து கேர் பண்ணுற மாதிரி இங்கே வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குதுங்க உள்ளுக்குள்ள. ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சீரியஸோடைய அடுத்த வீடியோவாக ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். தமிழ்நாட்டிலேயே இந்த வீடியோ இந்த இடத்த யாருமே இது வரைக்கும் எடுக்கலை. ஏன் நான் அந்த இடத்துல தான் நான் இன்றைக்கி தமிழ் யூடியூபராக ஃபஸ்ட்டு டைமு இந்த வீடியோவை நான் வந்து எடுக்கிறேன். அதில் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் இதை வந்து செக் பண்ணிட்டேன். பட் தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் யாருமே இது வந்து எடுத்து போடலை. என்னடா இப்படி இவ்வளோ பில்டப் குத்துன்னு இருக்கானே, என்ன இடம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, திருப்பதியோடைய டெய்ரி ஃபார்ம் கிட்ட தான் நான் நின்றுட்டுருக்கேன். ஸோ டெய்ரி ஃபார்ம்னால் என்னென்னு உங்களுக்கு தெரியும். பசு மாடு எல்லாமே வளர்த்துட்ருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குதிரை வளர்க்குறாங்க. அப்புறம் எலிஃபெண்ட் இருக்குது. அப்புறம் வந்து கேமல் இருக்குது உள்ள. அப்புறம் ரேபிட்ஸ் இருக்குது. அப்புறம் டியர்ஸ்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வளர்க்குறதுக்கு தாண்டா நீங்கள் வந்து எடுக்க போகிற அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ஸோ இதில் ஒரு பெரிய வந்து ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது. இங்கே வளர்க்குற பசுமாட்டில் இருந்து தான் பாலை கறந்து நம்ம திருமலாவில் இருக்கிறார் இல்லையா வெங்கடாச்சலபதி சுவாமி, அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதே இங்கே கறக்கிற பாலில் தாங்க. இங்கே வளர்க்குற அந்த மாடுலேருந்து வர பால் மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அது ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. திருமலா சுவாமி இருக்கிற வெங்கடாச்சலபதி இருக்கார் இல்லையா, அவருக்கு வாகனமாக யூஸ் பண்ணுறாங்க. அது அங்கே யூஸ் பண்ணுற அந்த வாகனமாக யூஸ் பண்ணுற குதிரை, எலிஃபெண்ட் எல்லாமே இங்கே தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ளஸ் வந்து அது கூடவே வந்து அந்த கொஞ்சம் டியர்ஸ் இருக்குது, கொஞ்சம் ரேபிட்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் கேமலும் வந்து அவருடைய வாகனமாக வந்து யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இதோடைய பெருமையே ஆக்சுவலி. ஸோ அதுதான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் யாருமே இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. ஸோ நான் தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த நம்மளோட சேனலில் வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லெட்ஸ் ட்ராவல் வித் மீ கைஸ். காய்ஸ் நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு வந்து ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியர் ஃபார்ம் இருக்குங்க. ஸோ டியர்ஸ்லாம் இங்கே வச்சு வளர்க்குறாங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிடி தாங்க. வளர்க்குற பசுமாட்டில் இருந்து தான் பால் கறந்து மேலே அபிஷேகத்துக்கு அது மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. வேறு எந்த பாலும் யூஸ் பண்ணல. இது கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு உள்ளே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டியர் ஃபார்ம் இருந்துச்சு. ஃபுல்லாக டியர்ஸ்லாம் இருந்தது, குட்டி டியர்லேருந்து பெரிய டியர் வரைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மலையில் இருந்தது இல்லையா. ஸோ மலைக்கு நீங்கள் வந்து போயிருக்கும்போது உங்களுக்கு இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த ஸ்டெப்ஸில் நடந்து போகும்போதுலாம், ஏன்னா நானே ஒன் ஆர் 2 டைம்ஸ் நான் போகும்போதே நான் பார்த்துருக்கேன். ஸோ அங்கே இருக்கிறது தான் போல இருக்குது. அங்கேருந்து இங்கே டேக் கேர் பண்ணி வளர்த்துட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம் தான், ரொம்பவே சூப்பரான விஷயம். ஸோ வாங்க நெக்ஸ்ட் நம்ம போயிட்டே இருப்போம். கமான். காய்ஸ் இப்போ நான் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் ஒரு டியர் காமிச்சேன். அதுக்கப்புறம் அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பசு மாடுங்கள்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. நிறைய ஷெட்ஸ் இருந்துச்சு, ஒரு 4-5 ஷெட்ஸு. அது அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா எலிஃபெண்ட் ஃபார்ம் இருக்குது. எலிஃபெண்ட் கேர் பண்ணுற இடம். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலிஃபெண்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ 5 எலிஃபெண்ட்ஸ் இருக்குது. இங்கே தான் ஃபுல்லாக இப்போ வந்து ஃபுட்டு போகிறதுக்காக வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க, க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்க அந்த எலிஃபெண்ட்டு, கவு, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து போய் பார்க்க போகிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா குதிரை எல்லாமே வந்து இங்கேருந்து திருமலாவுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுற அந்த அனிமல் தாங்க. ஸோ இது எல்லாமே டேக் கேர் பண்ணுறது எல்லாமே டிடிடி தான். ஸோ இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தும்பலக்குண்டாவில் இருக்குங்க. திருப்பதிலேருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டர் பக்கத்தில் இது இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து சுற்றி பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து இங்கே வந்தீங்கன்னாலும் இந்த எலிஃபெண்ட் கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் கூட வாங்கிக்கலாம். வந்து எலிஃபெண்ட் ஷெட்டு பார்த்தோம்ல, அது அப்படியே பக்கத்தில் வந்து ஆர்சி ஷெட் இருக்குது. இங்கே ஒரு ஆர்சி ஷெட் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆர்சி ஷெட் இருக்குது. அங்கே திருமலாவில் யூஸ் பண்ணுற அந்த கோயிலுக்காக யூஸ் பண்ணுற எல்லா அனிமல்ஸும் இங்கே தான் வளர்த்துட்ருக்காங்க. அது எல்லாமே பராமரிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா டிடிடி தான். ஓகேங்களா, அவங்க தான் அண்டர்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. யார் வேணால் அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் யார் வேணால் உள்ளே வந்துட்டு நீங்கள் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து இந்த அனிமல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் போகலாம். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
இன்னொரு ஷெட்டில் பார்த்தீங்கன்னா காளை மாடுங்களாக இருக்குதுங்க. ஓங்கோல் ப்ரீட்ஸ்னு வந்து நம்ம சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே தான் இங்கே வளர்த்துட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கேயும் சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஆட்ஸ்அப் தான் சொல்லணும். நீங்களும் உங்களுக்கும் டைம் இருந்துச்சு அப்படின்னா திருப்பதிக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு கண்டிப்பாக வாங்க. மஸ்ட் விசிட் பிளேஸு. ஸோ நம்ம தமிழ் சேனலில் ஃபஸ்ட்டு டைம் இந்த டைரி ஃபார்மை நான் வந்து கவர் பண்ணி போடுறேன். ஸோ ரொம்ப பெருமையாகவே இருக்குது. லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எங்கே இருக்குன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா பார்த்துட்டு பொறுமையாக பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகலாங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். ஹே காய்ஸ், இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். இங்கே வந்து கேமல் வந்து இருந்துச்சாமா, வயசாகி வந்து இறந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கவங்க சொன்னாங்க. பசு மாடுகளும் காளை மாடுகளும் நிறையா வளர்த்துட்ருக்காங்க. பசு மாடு தான் நிறையாவே இருக்குது இங்கே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி பால் தாங்க. இந்த பால் கறந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருமலாமலையில் திருப்பதி சாமிக்கு வந்து அவங்க அபிஷேகம் பண்ணுறதுக்காக இது இங்கே இருக்க அந்த பால் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. வேறு எந்த பாலும் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்களாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ரொம்ப பெருமையாகவே இருக்குது. ஹே காய்ஸ், நீங்கள் வந்து என்னடா இவன் இந்த ஸ்வெட்டர் போட்டிருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. வின்டர் சீசனு. நம்ம வந்து திருப்பதிக்கு வரக்கூடிய மாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர்லேருந்து ஜான்வரி வரைக்குமே சூப்பரான மாதங்க. அந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம கூலிங்காகவும் செம்ம கிளைமேட்டாகவும் ப்ரீஸியாகவும் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு சூப்பராக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஸோ நல்லா குளிராகவே இருக்கும். இப்போ நல்லா குளிராக இருக்குது கிளைமேட்டு, ப்ளஸ் லைட்டாக இருட்டாகவும் இருக்குது, மழை பெய்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன். ஸோ வீடியோக்காக நான் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ வாங்க போகலாம். இருக்குது இல்லையா, அந்த அனிமல்ஸுக்கு எல்லாமே வந்து கேர் பண்ணுற மாதிரி இங்கே வெட்டினரி ஹாஸ்பிட்டலும் இங்கே இருக்குதுங்க உள்ளுக்குள்ளே. ஸோ அங்கே நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். அது அப்படியே எங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. ஸோ அதான் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சேன். ஹலோ வியூவர்ஸ் அண்ட் டியர் சப்ஸ்கிரைபர்ஸ், இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம் டெய்ரி ஃபார்மை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து விர்ச்சுவலாகவும் நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். விர்ச்சுவலாகவும் நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன், எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இங்கே வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்க. இதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எக்ஸாக்டாக வந்து திருப்பதியிலேருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. அண்ட் இங்கே வரத்துக்கு எந்த ஒரு டிக்கெட்டும் கிடையாது, ஃப்ரீ தான் என்ட்ரி. நீங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போங்க. I'll see you on another great video. Until then, see you. Tata, bye bye. This is Mubarak signing off. Bye.